निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा हरे कृष्ण हरे कृष्णा हरे हरे राम हरे राम हरे राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा हरे कृष्णा माता जी हरे कृष्णा प्रभु आई थिंक आई मेड यू द கோஸ்ட் பாருங்க கார்டு இதுல மாதாஜி கலாவதி மாதாஜி போட்டிருக்கீங்க மாதாஜி மோகன்தாஸ் பிரபு மாத்தி 126 மாதாஜி 3.1 8 126 மாதாஜி 1 to 8 ஓகே நோ ப்ராப்ளம் 1 to 8 போங்க குயிக்கா ஒரு கேள்வி இப்போ வந்து நம்ம எஸ் தெரியுதா ஓகே இப்போ வந்து பக்தி வந்து ஞானத்தை டிபெண்ட் ஆயிருக்கா இல்லையா எஸ் நோ நோ மாதாஜி நோ கர்மத்தை டிபெண்ட் ஆயிருக்கா இல்லையா நோ மாதாஜி யார் எஸ் சொன்னாங்க நான் தான் மாதாஜி எப்படி கர்மத்தை டிபெண்ட் ஆயிருக்கு கர்மம் பண்ணாதான் பக்தி வருமா அந்த கர்மத்தை பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் செஞ்ச இதுக்கும் பேஸ் பண்ணி பக்தி வரும் மாதாஜி சோ கர்ம பக்தியும் வரும் மாதாஜி பக்தி வந்து கர்மத்தை டிபெண்ட் பண்ணிருக்குன்றீங்க அதானே சொன்னீங்க இப்ப வந்து அப்போ எல்லா சன்னியாசிகளும் வீட்டு விட்டு பர்மனண்டா போறவங்க கர்மத்தை விட்டு போறாங்க அவங்களுக்கு அப்போ பக்தி வராது உங்களுக்கு எனக்கு ஒண்டிதான் வரும் அப்போ வரும் மாதாஜி நீங்க தானே சொன்னீங்க கர்மத்தை சார்ந்துதான் பக்தி இருக்குன்னு ஃபர்ஸ்ட் செஞ்ச அந்த கர்மத்தை இது பண்ணி வரும் மாதாஜி அப்ப நம்ம பக்தி செய்யும் பொழுது அந்த இதெல்லாம் அப்படியே இதாயிரும் மாதாஜி வெரி சிம்பிள் கர்மத்தை சான்று இருக்குன்னா அப்போ நீங்க சொல்றபடி பார்த்தா வெறும் கர்மம் செய்யற நம்மளுக்கு தான் பக்தி வரும் கர்மா சன்னியாசிகள் எல்லாம் இருக்காங்க இல்லையா அதாவது நம்ம இஸ்கான்லயே இருக்கிற எல்லா பிரபுக்களும் இன்க்ளூடிங் நாமினேஷ பிரபுக்கு பக்தி வரக்கூடாது உங்க லாஜிக் படி பார்த்தா கரெக்ட் தானே பக்தி சேவை தான் செய்யறாங்க பக்தி பத்தி பேசல கர்மா அவர் அதனால தான் கேக்குறேன் சோ கலாவதி மாதாஜி சோ நீங்க சொல்ற கர்மான்றது என்ன குறிக்கிறீங்க சாஸ்திரப்படி செயல்களை செய்வது இருக்கக்கூடிய அந்த கடமைகள் மாதாஜி இத்தனை பேர் கலாவதி மாதாஜிங்களா ஒரே ஒருத்தங்க தானே கலாவதி மாதாஜி ஒரே ஒரு கலாவதி மாதாஜி தான் பேசணும் கலாவதி மாதாஜி நீங்க ஒண்டி சொல்லுங்க கர்மானா என்ன பௌதீகத்துல நம்ம செய்யற அந்த கடமைகள் வந்து கர்மா தேங்க்யூ சோ அந்த கர்மாவை இவங்க எல்லாம் பண்ணாம தொடர்ந்துதான் அவங்க வந்து பர்மனண்டா சன்னியாசி பிரம்மச்சாரி ஆறாங்க சோ அவங்களுக்கு பக்தி வராது அதுதானே நீங்க சொல்றீங்க பக்தி வரும் மாதாஜி அந்த கர்மாவை தொடர்ந்து அந்த பக்தி வரும் மாதாஜி அவங்கதான் கர்மமே பண்ணலையே அப்ப எப்படி பக்தி வரும் நீங்க தானே சொல்லுங்க கர்மாவை சார்ந்துதான் பக்தி இருக்குன்னு அவங்க அந்த கர்மாவை விட்டுட்டுதான் பக்திக்கு போயிருக்காங்க அவங்களுக்கு பக்தி வருமா வராதா வரும் மாதாஜி சோ கர்மம் சோ அதே மாதிரி கர்மத்தை சார்ந்து அப்ப பக்தி இல்ல கரெக்டா ஓகே இன்னும் கரெக்டா சொல்லணும்னா என்னை விட்டுட்டு என் குழந்தை ஓடி போயிடுது என்னை விட்டுட்டு என் புருஷன் ஓடி போயிடுறா எனக்கு பக்தி வருமா இல்ல என் பக்தியும் ஓடி போயிடுமா பக்தி இருக்கும் மாதாஜி அப்போ கர்மத்தை சார்ந்து அப்போ நான் ஒரு அம்மாவா இருக்க மாட்டேன் கணவனா இருக்க மாட்டேன் எங்க அம்மாவும் என்னை விட்டு ஓடி போயிடுறாங்க சோ குழந்தையாவும் இருக்க மாட்டேன் அப்போ வந்து நான் வந்து பக்தி எனக்கு வருமா வராதா பக்தி வரும் மாதாஜி அப்போ கர்மத்தை சார்ந்து பக்தி இல்ல கரெக்டா கிளியரா இப்போ கிளியர் மாதாஜி யாருக்காவது இந்த ஃபீலிங் இருக்கா கர்மத்தை சார்ந்து பக்தி வரும் இல்ல இல்லையா சோ நெக்ஸ்ட் வந்து மூணாவது கேள்வி பக்தியை சார்ந்து பக்தி வருமா பக்தி வந்து பக்தியை டிபெண்ட் ஆயிருக்கா அதாவது நான் வந்து மாதாஜி நான் எது பண்ணாலும் பக்தியோட பண்ணணும் அப்பதான் எனக்கு பக்தி வரும் அப்படின்னு இருக்கா இல்ல ஆட்டோமேட்டிக்கா வரும் சோ ஆட்டோமேட்டிக்கா வரும் பிடிக்காதவங்க
பக்தின்றது தானா வரும் மாதாஜி. உள்ளுக்குள்ளேயே அந்த உணர்வு இருக்கு மாதாஜி. இருக்கும் தானா வரும். எல்லாமே ராங் ஆன்சர்ஸ். தானா வரல. ஒரு குழந்தை நான் எனக்கு பக்தியே வேணாம்னா அது கட்டாயப்படுத்தி கோயில் கூட்டிட்டு போனா அந்த குழந்தைக்கு பக்தி வருமா வராதா? கட்டாயப்படுத்தினா எதுவுமே கொஞ்சம் அந்த ஈஸியா நேரம் வராது. வராது மாதாஜி. ஓகே, கட்டாயப்படுத்தினா ஈஸியா வராது. கட்டாயப்படல. நம்ம வந்து எப்படி இருந்தாலும் சரி. இப்ப வந்து ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு பக்தியே இல்ல, அவன் அவன் ஆக்சிடென்ட்ல அவன் வந்து பேர்ல வந்து இப்போ யாரு இருக்காங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க சொல்றபடி மாதாஜி, அந்த வம்பு பண்ணி கூட்டிட்டு போனா பக்தி அப்ப வர்றது கஷ்டம்தான். ஒரு குழந்தை வந்து சின்ன குழந்தை வந்து ஒரு 2வது இப்படி 1ஆ போற குழந்தை ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாங்க. நம்ம விட்டுறோமா? இல்ல வற்புறுத்தி வந்து கூட்டிட்டு போறோம். 1 நாள் 2 நாள் 3 நாள் அப்புறம் வந்து நாளடைவுல வந்து அங்க இருக்கிற குழந்தைகளோட பேசி பழகி வந்து அதுக்கு அப்புறம் வந்து ஒரு லைக்கிங் வருது போகணும்ட்டு. அது மாதிரி எல்லாருமே நம்ம கண்ட்ரோல் எடுக்கணும். நைஸ் ஆன்சர் புஷ்பா மாதாஜி. பட் குழந்தைன்னு எடுக்காம நான் ஜென்ரலா சொல்றேன். இப்போ நம்ம விரோதி இருக்கான், அவன் வேற ரிலீஜனே வேற. ஓகே, அவன் வந்து இப்போ ஒரு பையன் என்னைய வந்து அவன் வந்து கிறிஸ்டியன், அவன் என்ன வந்து ராதிகான்னு கூப்பிட மாட்டான். அவன் இப்போ பண்ணே வந்து எடுத்துட்டே இருப்பான், கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படின்னு கூப்பிடுவான். இப்போ அதனால அவனுக்கு பக்தி வருமா வராதா? வரும். அந்த இதுவே வந்து அவனுக்கு பக்தியா இருக்கும். சொன்னாவே வரும் மாதாஜி. மாதாஜி ஒரு கதையே இருக்கு மாதாஜி. ஒரு திருடன் வந்து போலீஸ் அது விரட்டிட்டே ஒரு வருது பக்தியா மாறிடும் மாதாஜி. ஓடி ஓடி போறான். கடைசியில வந்து எப்படியோ தெரிஞ்சோ தெரியாமலேயோ இஸ்கான் கோயிலுக்குள்ள நுழைஞ்சிடுறான். நுழைஞ்சி அவங்களுடைய செயல்கள் அங்கேயே ஒளிஞ்சிட்டு இருக்கா ரொம்ப நாள். அவங்களுடைய ஒரு பக்தியை பார்த்துட்டு அவங்களுடைய வந்து ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பார்த்துட்டு அவனும் வந்து தானாகவே பக்தனாக மாறினான் மாதாஜி. வெரி நைஸ் மாதாஜி. பக்தியை டிபெண்ட் ஆயிருக்கா இல்லையா? இருக்கு மாதாஜி. இப்பதான் இல்லன்றீங்க, ஆனா இருக்குன்றீங்க. ஏதாவது ஒரு கிளாரிட்டி இருக்கணும். இப்பதான் பக்தி வந்து பக்தியை டிபெண்ட் ஆகல, பக்தியே இல்லைனாலும் பக்தி வரும்ன்றீங்க. மறுபடியும் பக்தியை சார்ந்து இருக்குன்னா இருக்குன்றீங்க. சார்ந்து இருக்கும் மாதாஜி. சார்ந்தும் இருக்கும். சார்ந்தும் கேள்வி இல்ல, சார்ந்து இருக்கா, சார்ந்தும் இருக்குமான்றது எனக்கு தெரியும். சார்ந்து இருக்கா, அதே மாதிரி கர்மாவை சார்ந்தும் இருக்கும். சார்ந்து இருக்கானா டிபெண்ட் ஆயிருக்கா கம்ப்ளீட்லி. சோ பக்தி எதோட டிபெண்ட் ஆகல மாதாஜி. தேங்க்யூ மல்லிகா மாதாஜி. அப்சல்யூட்லி கிளியர் ஆன்சர். மாதாஜி நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், அது நமக்குள்ளேயே இருக்கு மாதாஜி. அது தானாக வரும் தான் சொன்னேன். क्वेश्चन கேட்டா சுத்தி வரக்கூடாது. நமக்குள்ளே இருக்குன்னா எல்லாருக்குள்ளேயுமே இருக்கு. நான் கேட்டது வெரி சிம்பிள். பக்தி நான் கர்மத்தை சார்ந்திருக்கா இருக்கா இல்லங்க? நம்ம கலாவதி மாதாஜி ஒண்டிதான் கர்மம் பண்ணாங்க. அவங்க இப்போ கிளியரா இருக்காங்களா கலாவதி மாதாஜி? இல்ல சும்மா ஓகே மாதாஜி கிளியரா இருக்கிறேன். அதே மாதிரி பக்தியை சார்ந்து இருக்கா? அவ்வளவுதான் என் கேள்வி. கொஞ்சம் இருக்கோ கொஞ்சம் இருக்காது, கொஞ்சம் இருந்தாலும் சார்ந்து இருக்கு அப்படின்னு. ரைட். இப்போ நான் வந்து கொஞ்சமாவது என் குழந்தைய நம்பி இருக்கேன்னா ஆமா ஓகே. நான் கொஞ்சமாவது கிருஷ்ணரை நம்பி இருக்கேன்னா ரொம்ப. இப்போ கிருஷ்ணர் கொஞ்சமாவது நம்மள நம்பி இருக்காரா? நம்மள நம்ப நோ மாதாஜி. அதே மாதிரி பக்தியை சார்ந்து இருக்கா? எஸ்ஸா நோவா? நோ மாதாஜி. பக்தியை சாரல. பக்தி இஸ் இண்டிபெண்டன்ட், எதுவுமே இல்ல. அப்போ எப்படி எனக்கு அனன்ய பக்தி வரும்? ஜெனரல் பக்தி பொறுத்த வரைக்கும் பக்தியை டிபெண்ட் ஆகல. ஆனா எனக்கு ஏன் பக்தியை நான் ஏத்தணும்? பக்தி எப்படி இருந்தாலும் வரும். நான் வந்து சும்மா கிளாஸ் கேட்டுட்டு ஆன் பண்ணிட்டு நான் ஒரு சைடுல மியூசிக் கேட்டாலும் வரும், பிகாஸ் பக்தி. ஆனா எதுக்குன்னா மாதாஜி பக்தி வரணும்னா பக்தி வரும்னா மாதாஜி ஒருத்தன் வந்து சாதனா பக்தி பண்ணிட்டு இருக்கான் மாதாஜி. அவன் பண்ணிக்கிட்டே இருக்கான், அவன் பாட்டுக்கு பண்ணிட்டு இருக்கான். திடீர்னு அவனுக்கு ஏதோ ஒரு உணர்வு வந்து அப்படியே ஒரு பக்தி தோணுது மாதாஜி. அவன் சாதனா பக்தி பண்றதுக்கே அவனுக்கு உணர்வு இருக்கு இல்ல மாதாஜி? இல்லனா சாதனா பக்தி பண்ணிட்டு இருக்கிறது நீங்க சொல்ற மாதிரி ஜெனரல் பக்தின்னு வச்சுக்கலாம், வெறும் 1 மணி நேரம். திடீர்னு ஒரு உணர்வு வர்றதுக்கு ஒரு கம்பல்ஷன்ல பண்றான்னு வச்சுக்கோங்க. ஒரு கம்பல்ஷன்ல பண்றான், ஓகே, பண்ணிக்கிட்டே இருக்கான். திடீர்னு அவனுக்கு என்னவோ ஒரு உணர்வு வந்து அப்படியே இதா பிரவாகமா வருது மாதாஜி. அதுக்கு என்ன காரணம்னா அவன் ஏதோ முன்வினையில செஞ்சதாகவும் இருக்கலாம், பகவானோட காரணமற்ற கருணையாவும் இருக்கலாம். இதுக்கு கரெக்ட் ஆன்சர் என்னன்னா, அவன் ஆல்ரெடி சாதனை பண்ணிட்டு இருக்கச்சே உங்க ஆன்சர் கரெக்ட். இன்னொரு ஸ்ட்ராங் ரீசன் என்ன இருக்கும்னா, அவன் வந்து ஸ்ட்ராங் ஸ்ரத்தா அவனுக்கு அந்த ஸ்ரத்தையில தான் அவனுக்கு வந்து ஒரு உணர்வு மேலிட்டு இது பாவ பக்தி வருது மாதாஜி. பக்தி வந்து ஸ்ரத்தாவை சார்ந்தில்லை. ஆனா இப்ப வந்து பழக செய்ய
புஷ்பா மாதாஜி அட்வர்ப்புக்கு அட்ஜெக்டிவ்க்கு தமிழ் என்ன சொல்லுவீங்க? பண்பு பெயர். அதாவது பண்பு right. பண்பு பண்பு பெயர். பெயர். பண்பு பெயர் ரைட். சோ அதாவது ஸ்ரத்தான்றது பக்தியின் பண்பு பெயர் இல்ல, பக்தனின் பண்பு பெயர். புரிஞ்சுச்சா? அதாவது பக்திக்கு ஸ்ரத்தா இல்ல, ஆனா பக்தனுக்கு ஸ்ரத்தா தேவைப்படுது, ஏன்னா பக்தி ஏறதுக்கு. புரியுதுங்களா? ஓகே மாதாஜி. ஸ்ரத்தா இருந்தா கிருஷ்ணருக்கு சந்தோஷப்படுவாரா? படுவார் அவரு படுவார். பண்ண மாட்டாரு. ஸ்ரத்தா ஒண்டி இருந்தா கிருஷ்ணர் சந்தோஷப்பட மாட்டாரு. ஸ்ரத்தா மட்டும் இல்ல, பக்தி இருக்கணும். பக்தி Thank you. இருக்கணும். மாதாஜி. Yes. பக்தி இருந்தா பக்தனை தான் பிடிக்கும் பகவானுக்கு. எங்கேயாவது ஸ்ரத்தாவான் அப்படின்னு போட்டிருக்காங்க, கிளியரா புடிங்க. ஸ்ரத்தை அப்படின்னு போடல, ஸ்ரத்தாவான் அப்படின்னா ஸ்ரத்தை இருக்கிறவன். ஓகே, பஜந்தே ஸ்ரத்தாவான் பஜந்தே செஞ்சதா, அதாவது நம்பிக்கை இருக்கிறவன் பஜனை. நம்ம கூட அதான், எனக்கு அம்மாவை ரொம்ப பிடிக்கும், ஆனா நான் அம்மா பேச்சு கேட்கவே மாட்டேன்னா, என்னடா பிடிக்குதுன்ற ஒரு பேச்சும் கேட்கல. கரெக்டா? லவ்வர்ஸே எடுத்துக்கோங்க, ஐ லவ் யூ சோ மச், ஐ லவ் யூ சோ மச், 2 பேரும் பேசுவாங்க, ஆனா 2 பேரும் ஒருத்தர் பேச்சை கேட்டுக்கவே மாட்டாங்க. இது என்ன லவ்? வேஸ்ட் இல்ல? ஜென்ரலா எடுத்துக்கோங்க. சோ நிஜமாவே நம்ம சொல்றத மதிக்கிறோம்னா அட்லீஸ்ட் கொஞ்சமாவது கேட்கறவங்க தான் நம்ம பிடிக்கும். அவங்களுக்கு நம்மள பிடிக்குதோ இல்லையோ, ஏய் ஹி லிசன்ஸ் டு மீ என்ற பேச்சு நம்மளுக்கு பிடிக்கும். ரைட்? சோ அதனால நம்பிக்கைன்றது என்ன? மாதாஜி நீங்க கிளாஸ்ல சொல்றதெல்லாம் நான் கேட்கிறேன் மாதாஜி, ஆனா நான் காலையில எந்திரிக்க மாட்டேன், ஆனா சாண்டிங் பண்ண மாட்டேன், ஆனா சாப்பாடெல்லாம் சாப்பிட மாட்டேன் பிரசாதம். இப்போ எனக்கு நான் என்ன சொல்வேன், அப்ப எதுக்கு மாதாஜி நீங்க கிளாஸ்க்கு வரீங்க அப்படின்னா, டிவி பார்க்கலாம் மாதாஜி அப்படின்னு நானே சொல்லிடுவேன். கரெக்டா இல்லையா? சொல்லலைனாலும் நம்மளுக்கு தோணும். ஏன்னா எதுவுமே நீங்க ஃபாலோ பண்ணலன்னா அப்போ நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன்னு சொல்லல. What is the use of coming to the class? வாட் இஸ் த யூஸ் ஆஃப் கமிங் டு த கிளாஸ்? இது உங்க ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டுக்கோங்க. ஸ்பிரிச்சுவல் கிளாஸ்ல யூஸ் இருக்கு. மாதாஜி நான் வரேன் மேம், ஐ எம் கமிங் டு த கிளாஸ் பட் ஐ வில் நாட் டூ ஹோம்வொர்க், ஐ வில் நாட் டூ, ஐ எம் பிரசிடென்ட் சன். நீங்க என்ன சொல்வீங்க? வாட் இஸ் த யூஸ் மாதாஜி அவங்கள கேட்கணும். அதேதான் வர்ற அப்படின்னு கேட்கணும். நீ சும்மா தண்டத்துக்கு காசு செலவு பண்ணிட்டு வரியான்னு கேட்கணும். தேங்க்யூ மாதாஜி. பத்மா மாதாஜி அடிச்சாங்க பாருங்க, காசு செலவு பண்றதுக்கு வரியா, அதுதான் நம்ம எண்ணம். அதே மாதிரி வாட் இஸ் த யூஸ்? ஸோ வெறும் ஸ்ரத்தா உண்டி வச்சுக்கிட்டா நோ யூஸ். ஆனா ஸ்ரத்தா இருந்தா அது குவாலிட்டி ஆஃப் த பர்சன் ஏத்தும். பிரேமா மாதாஜி சொன்னாங்க தெரியுமா, அவன் வெறும் சாதனை பக்தி பண்றவன். எனக்கு தெரிஞ்ச 2 பசங்க இருக்காங்க, 2 பேர். ஒருத்தன் 1 வருஷம், உங்களுக்கு சொன்னேன், கர்மண்டா இது அப்படின்வாங்க. கர்மா ஷேர் பண்ணக்கூடாது ஃபுட்னா, என்னடா கர்மம் இது அப்படின்னு கிண்டல் அடிச்சவன், நம்ம எல்லாம் பண்ணா முடியாதுன்னு அவன் ஃப்ரெண்ட் எனக்கு சொல்லிட்டு எக்ஸாக்ட்லி 6 மந்த்ஸ்ல சாண்டிங் ஒரு ரவுண்ட் தான், ஆனா ஏகாதசி ஃபாஸ்டிங் எல்லாருமே வீட்ல பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நாட் ஃபுல் ஃபாஸ்டிங் பட் அவங்களுக்கு இதானது ஸ்லோவா பேசுறது. எனக்கு அவ்வளவு ஸ்ரத்தை, அப்ப ஏன் ஃபாலோ பண்றீங்க? ஆட்டோமேட்டிக்கா இருக்குது. புரியுதுங்களா? சோ தட் மீன்ஸ் அந்த ஸ்ரத்தை டெவலப் ஆறதே தெரியல. ஒரு ருச்சி வருது. இன்னொருத்தங்க எடுத்தீங்கன்னா அந்த சாண்டிங் ரெகுலரா பண்ணிட்டு இப்போ என்ன டைம் ஆனாலும் நான் காலையில சாண்ட் பண்ணுவேன், 4 மணிக்கு எந்திரிச்சு சாண்ட் பண்றாங்க முடிஞ்ச வரைக்கும். ஓகே, ஏகாதசியில நிர்ஜலையும் இருந்தாங்க, கஷ்டமே இல்லாம இருந்தாங்க. சோ அதாவது நார்மலா இருக்கிறவங்களால பண்ணவே முடியாது. உங்களுக்கு புரியுதா? அப்போ என்னன்னா ஸ்ரத்தை ஏறுது. சோ நம்ம நினைப்போம், சே பேக் மாதிரி இருந்தா ஒரு வருஷம், ஏன்னா எனக்கு தெரியாது, அந்த பேக் தான் எனக்கு ஞாபகம் இருக்கு. ரைட்? பட் ஆக்சுவலா பார்த்தா என்னன்னா அந்த சோ கால் பேக் பியூரிஃபை ஆயிட்டு இருக்கு. எதனால? ஸ்ரத்தானால. அந்த ஸ்ரத்தா ஏறுது. என்ன ஆச்சுன்னு கூட சொல்றேன். நாங்கெல்லாம் சரி அந்த பேக்கை கூப்பிட்டு வச்சு நாங்க கிருஷ்ணா புக் படிக்க ஆரம்பிச்சோம் ஒரு 6 மாசமா. சோ 6 மாசமா பண்றதால தயவு செஞ்சு தமிழ் தெரியும், இந்த ரெக்கார்டிங் கேட்க கூடாது நான் பேக்க சொல்றது. சோ அதனால ஸ்ரத்தா என்னன்னா ஏறிட்டு போயிட்டு இருக்கு தெரியாம. சிலது தெரிஞ்சு ஏறும், சிலது தெரியாம ஏறும். இது தெரியாம ஏறிட்டு இருக்கு அப்படின்னு. சில தடவை நம்ம சொல்லுவோம் இல்ல, இந்த சோப் யூஸ் பண்ணா நம்ம ஃபேர் ஆயிடுவோம். நம்மளுக்கு தெரியாம யூஸ் பண்ணது அது மாதிரி எல்லாம் இல்ல. நான் சும்மா ஒரு எக்ஸாம்பிள், நம்மளுக்கு தெரியாது, ஆனா எத்தவங்க சொன்னாங்க, ஏ நீ ஃப்ரெஷ்ஷா இருக்கே, நீ ஃபேரா இருக்கே. நிறைய பேர் சொல்லுவாங்க இனிஷியேஷன் ஆனா க்ளோ ஆகும்னு. நம்மளுக்கு தெரியாது, ஆனா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, எனக்கு கூட சொல்லியிருக்காங்க, ஏய் இப்பெல்லாம் நீ க்ளோவா தெரியுற. அது மாதிரி வெஜிடேரியன் ஆனா க்ளோ ஆவே, நீ க்ளோவா தெரியுற. எல்லாம் உண்மையாலாம் எனக்கு தெரியாது, பட் சொல்றேன். ஏன்னா வேற ரீசன் இருக்கலாம், சயின்டிபிக்கா இருக்கலாம், ஸ்பிரிச்சுவலா இருக்கலாம், அதெல்லாம் நான் சொல்லல. பட் பாயிண்ட் என்ன சொல்ல வரேன்னா, அந்த ஸ்ரத்தா ஆட்டோமேட்டிக்கா உட்கார்ந்துருக்கு. அது சிக்னிபிகண்டா தெரியாது, பட் எங்கேயோ க்ளோ ஆகிறதுக்கு காரணம் மனம் தூய்மை அடைகிறது இருக்கலாம். வெரி பியூட்டிஃபுல் பாயிண்ட் மல்லிகா மாதாஜி சொல்லிட்டாங்க பாருங்க. சட்டில் லெவல்ல ஆயிட்டு இருக்கு பியூரிஃபிகேஷன், அதனால நம்மளுக்கு க்ளோ ஆகுது. NND பிரபு சொன்னா கூட பயங்கரமா, அவருக்கு தமிழ் தெரியாது, தைரியமா பேசலாம். தார்னிஷ் மேமும் நானும் செம்ம ஜோக் அடிப்போம். தார்னிஷ் மேம் அடங்கு அப்படின்னு ரெக்கார்டிங்ல இல்லாதப்போ சொல்வேன், பிரபு நினைக்கிறாரு என்ன பார்த்தாலே எவ்ரிபடி வில் ஃபைண்ட் அவுட் கோயில்ல என்டர் பண்ண நினைப்புதான் பிரபுக்கு நம்மளை பத்தி அப்படின்னா. தார்னிஷ் மேம் சிரிப்பாங்க,
அது ஏன்னா சுத்தமா தெரியாது. அதுவும் என்னை பார்த்தா நான் குங்குமம் எல்லாம் கூட பாதி நேரம் வைக்க மாட்டேன், திலக் கூட தெரியாது வைக்கிறது. சோ அப்படி இருக்கச்சே தெரியவே தெரியாதுன்னு. பட் பிரபுவோட பாயிண்ட் ஆஃப் வியூல அவர் சொல்றது வந்து நாங்க கிண்டல் அடிச்சாலும் அவர் சொல்றதுல உண்மை இருக்கு. ஏன்னா நானே 4-5 தடவை நோட்டீஸ் பண்ணிருக்கேன். ஐ திங்க் சேது மாதாஜியோட கோயில் போறச்சே நோட்டீஸ் பண்ணோம். அவங்களுக்கு கொடுக்கணும் நாங்க. அப்பவும் நான் சூட்ல தான் இருந்தேன், ரைட், மதுரையில. அதுவும் அவங்க இல்ல இன்னைக்கு. பட் அந்த மாதிரி 2-3 இன்சிடென்ட்ஸ் பார்த்திருக்கேன். சோ அதனால மத்தாஜி இருக்கேன், மத்தாஜி கிளாஸ்ல இருக்கேன், மத்தாஜி கேட்டுட்டு இருக்கேன். ஸோ அதனால அப்போ வந்து நம்மளுக்கு வந்து நம்ம என்னதான் கிண்டல் அடிச்சாலும் நம்ம நினைப்போம் ஓகே தெரியுது போல இருக்கு அப்படின்னு. நான் ஏன் இவ்வளோ நான் சொல்றேன்னா, இந்த கிளாஸ் முடிஞ்சவொடனே பக்தியே வேண்டான்னு சொல்லிட்டாங்க பக்திக்கு, அதனால நான் கிளாஸ்க்கு வரமாட்டேன், பகவத்கீதா படிக்க மாட்டேன்னு சொல்லாதீங்க. நம்மளுக்கு வந்து ஸ்ரத்தா வேணும். ஸ்ரத்தா வேணும்னா ஸ்ரவணம் வேணும். ஸ்ரத்தா இஸ் நாட் அன் அங்கா, ஓகே. ஆனா ஸ்ரத்தா இஸ் த குவாலிஃபிகேஷன் ஃபார் பக்தி. பக்தி ஒன் ஆஃப் த குவாலிஃபிகேஷன்ஸ் ஆஃப் த ஃபார் பக்தி. அனன்யா பக்தி, நாட் ஃபார் பக்தி. பக்தி எப்படி வேணா பண்ணலாம், பக்கத்து வீட்டுக்காரன் வந்து பண்ணலாம். ஆனா ஒன்லி ஃபார் அனன்ய பக்தி. அனன்ய பக்தி. ஒரு அனன்ய பக்தி. ஸ்ரத்தாவோட பக்தி பண்ணா, ஸ்ரத்தா இல்லாம பக்தி பண்ணாலும் பக்தி வரும். ஆனா ஸ்ரத்தா இல்லாம கர்மம் பண்ணா கர்மம் வருமா வராதா? வராது. ஸ்ரத்தா இல்லாம பண்ணாலும் கர்மம் வரும். வராது. வராது. ஏன்னா நம்ம வராது. நினைக்கிறோம் இல்லையா, நிறைய தடவை ஒரு வந்து வேலையே ஒரு கவனமா செஞ்சாதான் அந்த வேலை. இல்ல கர்ம யோகா, அதாவது நான் யக்னம் பண்றேன், ரைட், நான் வந்து இந்த மழை சாமிக்கு பண்றேன், வாட் எவர், இந்திரருக்கு பண்றேன், ஆர் நான் வந்து குழந்தை வேணும்னு யாருக்கு கும்பிடுவீங்க மாதாஜி? குழந்தைக்கு வருணன்ல, வருணா வருணா வருணன், மழை, வருணைக்கு இல்ல, குழந்தை வேணும். மழைக்கு வந்து குழந்தை மழைக்கு வேணுமா? வந்து தேவிதம் புத்திர காமிஷ்டியா, வருமா, அதே மாதிரி அது அழகான மாதிரி. வேணும்னு சிவா கும்பிடுறேன் அப்படின்னா இதெல்லாம் நம்பிக்கையில ஏதோ பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னாங்கன்னு பண்ணோம்னா வராது. வந்து நம்பிக்கையோட பண்ணாதான் கர்மம் ஈல்ட் ஆகும். நம்பிக்கை எந்த ஒர்க்குமே நம்பிக்கையோட இருந்தா தானே மாதாஜி நடக்கும். அதெல்லாம் இல்ல. எந்த வர்க்குமே நம்பிக்கை இருக்கணும்னு இல்ல. நான் சொல்றது, நான் வந்து இப்ப வந்து பியூரா கர்ம பக்தி, கர்ம யோகா பத்தி பேசிட்டு இருக்கோம். எல்லா வேலையுமே வந்து நம்பிக்கையோட சாப்பிடணும்னு இல்லை. இப்ப நான் எனக்கு ஜுரம், எனக்கு நம்பிக்கை இல்லை, எங்க அம்மா வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்ம சமையல் டெய்லி பண்றோம், அது நம்ம நம்பிக்கை இல்லாம தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அது பாட்டுக்கு நம்ம ஆட்டோமேட்டிக்கா செய்வோம், அது கை பாட்டுக்கு செய்யும் தன்னிச்சையா. ஏன் இப்ப மல்லிகா மாதாஜி சொல்றாங்க இந்த மாதிரி நீங்க ஓகே மாதாஜி, நான் சொல்றேன் மாதாஜி, ஒரு பூ மாதாஜி, கட்டுறோம் மாதாஜி. நம்ம பூ கட்டும் போது அது மாதாஜி, பாட்டு கட்டிக்கிட்டே இருப்போம், அதுல எந்த ஒரு ஸ்ரத்தையும் இருக்காது. ஆனா நம்ம நல்ல ஸ்ரத்தையா அழகா கட்டணும், இன்வால்மெண்டோட இருந்தாக்கா அப்ப அழகா வரும் மாதாஜி. இல்லாட்டி அது மெக்கானிக்கலா அப்படியே கை கட்டிக்கிட்டே போகும் மாதாஜி. ஆனா கான்செப்ட் ஆரம்பத்துலதான் ஒரு சிரத்தையோட நம்ம வந்து ஆரம்பிக்கிறோம் மாதாஜி. நாளடைவுல வந்து அது தானாகவே அனிச்சை செயல்னு சொல்லுவோம் மாதாஜி. தானாகவே நடக்க ஆரம்பிச்சிடும். அனிச்சை செயல்னு சொல்லுவோம். அது என்னன்னா பக்தியில தானா வருது ராகானுகா பக்தி, அது நெக்ஸ்ட் லெவல்ல இருக்கும். இப்போ நம்ம இதுல சொல்லலாம் மாதாஜி, இது சாதாரண பௌதிக செயல்கள் தான். பொதுவாவே காரியங்கள் அப்படிதான் மாதாஜி, என்ன காரியம்னாலும். இப்போ நம்ம டைவர்ட் ஆவேனா, நான் சொல்ற ஒரே ஒரு கான்செப்ட் கிளியரா புரிச்சுக்கோங்க. பக்தி இண்டிபெண்டன்ட், பக்தி எதையும் சாரலை, அது தலையில ஏத்திக்கோங்க. அப்ப நம்ம எதுக்கு பக்திக்கு வந்து ஸ்ரத்தா கொடுக்குறோம்? ஆனா ஸ்ரத்தா ஏற ஏற பக்தி வரும், ஸ்ரத்தா ஏற ஏற பக்தி வரும். கிளியர். ஸ்ரத்தா என்ன அப்படின்றது நாளைக்கு எடுக்க போறேன் டாபிக், இன்னைக்கு இல்ல. நீங்க எல்லாம் திங்க் பண்ணி 10 பாயிண்ட் எழுதிட்டு வருவீங்க. ஸ்ரத்தானா ABCDன்னு 10 பாயிண்ட் வேணும். இன்னைக்கு எதுவுமே சொல்லாதீங்க. ஒரு பாயிண்ட் உங்க ஆன்சரா இருந்தா அந்த ஆன்சர் தப்பு. ஒரு பாயிண்டா இருந்தாலும் கரெக்டா இருக்கலாம், பட் எனக்கு 10 பாயிண்ட் எழுதுங்க, அதுல ஒரு பாயிண்ட் தான் உங்களுக்கு கரெக்ட் ஆன்சர் இருக்கும். ஸோ வீட்டுல போய் வாட் இஸ் ஸ்ரத்தா அப்படின்னு நீங்க எழுத போறீங்க. 1 2 3 4 10 பாயிண்ட் எழுதிட்டு நாளைக்கு வரீங்க. ஹோம்ஒர்க், ஓகே, சிம்பிள் ஹோம்ஒர்க். தேடாதீங்க, இங்க ஒண்டி தேடுங்க, இங்க ஒண்டி தேடுங்க, புக்ல எல்லாம் தேடாதீங்க, ஆன்சர் கிடைக்காது. ஸோ இப்போ நம்ம ஷேர் பண்ணலாம், கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். 15 minutes. ஹரே கிருஷ்ணா. இப்பெல்லாம் சைத்தன்யா விட்டு ரொம்ப டிவேட் ஆகும். இப்படி பண்ணலாமா இல்ல நிறுத்தணுமான்னு நீங்க சொல்லணும். இல்ல மாதாஜி, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல மாதாஜி, அதுவும் பாக்குறோம் இதுவும் பாக்குறோம் மாதாஜி. அதுவும் பக்தியோட தான் மாதாஜி. ஏன்னா ஏற ஏற நம்மளுக்கு கிளாரிட்டி வரணும்னு. சோ மறுபடியும் நாம சொல்றேன், கர்மம் டிபெண்ட் ஆகல, டிபெண்ட் ஆகல, பக்தியும் ஆகல. அனன்ய பக்திக்கு ஸ்ரத்தா தான் பேஸ். ஸ்ரத்தா வந்து அனன்ய பக்திக்கு வந்து என்ட்ரி லெவல், டிபெண்ட் ஆகல. பட் பக்தனுக்கு ஸ்ரத்தா வந்து அட்ஜெக்டிவ் தேவை. ஜர ஜர ஹைல பிரபு பாவேர பிரஹாரே பூமி தபடிலா ஸ்வாஷா நாஹி கஷாதிரே. ஜர ஜர ஹைல பிரபு பாவேர பிரஹாரே பூமி தபடில ஸ்வாச நாஹிக ஷரீரே. வெவ்வேறு பாவங்களின் மோதலினால் பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் முழு உடலும் தள்ளாடியது. அதன் விளைவாக அவர் உடனடியாக நிலத்தில் விழுந்தார். மூச்சு ஏறக்குறைய நின்றுவிட்டது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
அவ்வளவுதான். அவர் வந்து தாங்க முடியாம தை தக்கான்னு ஆதி விழுந்துட்டாரு. விழுந்த ஸ்பீட் வந்து சும்மா இல்ல, அந்த ஃபோர்ஸ்ல விழுந்ததால அப்படியே மயங்கே ஊத்துட்டாங்க அப்படின்னு. ரைட். அவர் வந்து மயங்கே விழுந்துட்டாரு, அப்படியே ஃபெயிண்டே ஆயிடுறாரு. ஏன்னா அந்த லெவலுக்கு வந்து அவருக்கு பக்தி இருக்கிறதால அவருக்கு என்ன நடக்குதுன்னு பரவச நிலை, அதுதான் சொல்றாங்க. தேயா சிந்தியா ஹைலா யாதா பக்த கனா ஆச்சாம்பிதே ஊதே பிரபு காரியா கர்ஜனா. ஹரே கிருஷ்ணா. देखिया चैतन्य हैला याता भक्त गणा अचंबित युत प्रभु करिया Rajana. Translation. Evening the conscience of Lord, all the devotees become very unaccused. Then suddenly the Lord began to make thundering sounds. Hare Krishna Mataji. வந்து என்னன்னா ரொம்ப ஆர்வம் ஆயிடுது. ரைட். அந்த அவர் பார்த்து, ஏன்னா நினைச்சு பாருங்க, சடனா ஊந்துட்டாங்கன்னா என்ன டென்ஷன் ஆயிடுவாங்க அப்படின்னு. அதனால வந்து அவங்க வந்து என்னென்னமோ சவுண்ட், ஐயோ என்ன ஆச்சு அப்படின்னு. ஐ திங்க் ரேவதி மாதாஜி இருக்காங்களா இல்லையா? இருக்கேன் மாதாஜி. இது வந்து ஒரு 1% ஸ்மால் எக்ஸ்பீரியன்ஸ் ஐ திங்க் ரேவதி மாதாஜிக்கு இருக்கு. ஐ திங்க் 1 year பேக் கோயில ஷாக் ஆனவுடனே ரேவதி மாதாஜிக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா பக்கத்துலயே தண்ணி இருக்கு. ஐ திங்க் கூட்டிட்டு போயிட்டு அங்க வந்து பக்கத்துலயே தண்ணி இருந்துச்சு. ரைட். ஐ திங்க் ஒரு 2 அடியில தண்ணி இருந்துச்சு, என்னால ரீச் பண்ண முடியல. நான் ரேவதி மாதாஜி கிட்ட கேட்டேன், கொஞ்சம் தண்ணி கொடுக்குறீங்களான்னு. அவங்க கொடுத்துட்டாங்க. பட் ஒரு சைட்ல அவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க என்ன ஆச்சு இங்க இருக்கிற தண்ணி கூட, ஏன்னா என்னால மூவே பண்ண முடியல அந்த டைம். ஒரு மாதிரி வேகா, சோ ஒரு மாதிரி ஒரு ஆங்ஷியஸ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. பக்கத்துல யாராவது வந்து ரொம்ப என்கொயர் பண்ணா கூட அவங்க ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க ஒரு ஸ்டேஜ்ல. அவங்களை விடுங்க கொஞ்ச நேரம் தெரிஞ்ச அப்புறம். ரைட். சோ அதனால வந்து நினைச்சு அதனால தெரிஞ்சவங்க எப்பவுமே அப்படி இருக்கச்சே, தெரியாம இவர் டோட்டலா மயங்கி இருந்தாருன்னா கூட இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும், என்ன ஆச்சோ, உயிர் இருக்கா இல்லையா, போயிட்டாங்களா, அந்த பயம் வந்து ரொம்ப சாரும். சோ இது வந்து அவங்களுக்கு வந்து என்ன ஆங்ஷியஸ்க்கு என்ன சொல்வீங்க தமிழ்ல? உணர்வு உணர்வு ஒரு படபடப்பான ஒரு ஒரு ஃபீலிங். ரைட். கவலை. கவலை, ஒரு விதமான கவலை. பல்பலே பல்பல் பலே நாச்சே ஆனந்தே வீவலா பூஜன நாயாய பாவா தாரங்க பிரபலா. பல் பல் பலே பலே நாசே ஆனந்த விக்வலா நாஜாய பவா தரங்க பிரபலா. எழுந்து நின்று மகாபிரபு தொடர்ந்து பேசுங்கள் என்று கூறியபடி ஆனந்தத்தில் மூழ்கி நடனமாடத் தொடங்கினார். அவரது பாவத்தின் பலமான அலைகளை யாராலும் புரிந்து கொள்ள முடியவில்லை. சோ அவர் வந்து அவர் எந்திரிச்சு என்ன சொல்றாரு, பேசிட்டே இருக்காரு. அவர் எதுக்கு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாரு, ஒண்ணுமே புரியல. சடனா வந்துட்டு சடனா எந்திரிச்சு டான்ஸ் ஆடிட்டு பாட்டு பேச ஆரம்பிச்சாங்கன்னா என்ன ஆகும். அதனால பல்பல்லனா பேசுறாருன்றது அர்த்தம். நித்யானந்தா சாங்கே பூலே பிரபு கே தரினா ஆச்சாரியா ஹரி தாசா பூலே பாச்சேதா நாச்சினா. नित्यानंद संगे बोले प्रभु के तरिया आचार्य हरि दास बोले बासे दे ஞானியா. சைத்தன்யா மகாபிரபுடன் இணைந்து நடக்கத் தொடங்கிய நித்யானந்த பிரபு அவர் விழுந்து விடாமல் பார்த்து கொண்டார். அத்வைத ஆச்சாரியாரும் ஹரிதாச தாகூரும் ஆடியபடி அவர்களை பின்தொடர்ந்தனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நித்யானந்தா பிரபு வந்து அப்படியே கூட சைத்தன்யா மகாபிரபு கூடயே நடந்து போறாரு, அவர் விழ போறாரு. இதுல இருந்து தெரியும் அவர் அவதூதாவா மாதிரி இருந்தாலும் அவருக்கு எவ்வளவு கன்சர்ன் இருக்கு அப்படின்னு. ரைட். சைத்தன்யா மகாபிரபு விழுந்துடுவாரா, ஏன்னா அவரோட பக்தியையும் மீறி அவரோட சேவை இருக்குன்னு அவர் எக்ஸாம்பிள் காட்டுறாரு. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நிறைய தடவை நான் நோட்டீஸ் பண்ணியிருக்கேன், உங்கள டிவோட்டிஸ் கூட நான் நோட்டீஸ் பண்ணியிருக்கேன். 2-3 கிராஸ் இது என்னன்னா, நான் தான் சேவை பண்ணணும், நான் விடவே கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு க்ஷணம் வந்து நம்ம அந்த கிளீனிங் பண்றோம், இல்ல வெஜிடபிள் கட் பண்றோம் வச்சுக்கோங்களேன், ஒரே ஒரு வெஜிடபிள் கட் பண்ணாலும், இவ்ளோ வெஜிடபிள் கட் பண்ணாலும் கிரெடிட் ஒண்ணுதான். அதாவது சோம்பல்ல நம்ம ஒரு வெஜிடபிள் கட் பண்ணோம்னா அது வேற. ஆனா இப்ப வந்து 10 பேர் இருக்கோம், 10 கேரட் இருக்குன்னா நானே 10 கேரட் கட் பண்ணணுன்றதுக்கு பதில் ஒரு கேரட் நான் கட் பண்றேன், இன்னொரு கேரட் நீங்க கட் பண்ணுங்க அப்படின்னு டிவைட் பண்ணாலும் இன்னும் ஜாஸ்தி பலன். ஆனா நிறைய டிவோட்டிஸ் பார்த்திருக்கேன், விடவே மாட்டாங்க. கோவில் நான் தான் எப்பவுமே பண்ணேன், நீங்களே கொஞ்சோண்டு பண்ணிட்டு யாருக்கோ பண்ணணும், ஆனா அவங்களுக்கு கொடுக்குறோம்ல, அதுவும் இம்பார்ட்டன்ட். இது வந்து நித்யானந்தா பிரபுவோட எண்ணம் பாருங்க. அவர் பக்தி பண்ணணும் கிருஷ்ணருக்குன்றதா அவர் மோட்டிவ். சைத்தன்யா தான் கிருஷ்ணர் தெரிஞ்சாலும், ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யான்னு தெரிஞ்சாலும் அவர் உடனே என்ன பண்றாரு, அவர் அந்த ஃபோக்கஸ் விட்டுட்டு அவர் ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாவே தான் பார்த்துட்டு இருக்காரு. அவர் விழுந்துடுவாரா, உங்களுக்கு புரியுதுங்களா? அதனால வந்து நம்ம வந்து எப்பவுமே பாவம் வந்து சர்வீஸ் மோட்டிவ் வந்து ஹையரா இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சர்வீஸ் இருந்துச்சுன்னா பக்தி வரும். நித்யானந்தா பிரபு வந்து ஆதி குரு. அவர் அந்த பாதையில நடக்கிறாருன்னா நம்மள அந்த பாதையில வர வைக்க நம்மளுக்கு கைட் பண்றாரு.
ஸோ அது எப்பவுமே நம்ம தெரிஞ்சுக்கணும். இது வந்து நாட் ஓன்லி ஃபார் சேவை, ரீடிங் சேவை கூட நல்ல தாட் நம்ம தான் படிக்கணும்னு எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரே டைம் படிச்சாலும் நான் திட்டினாலும் எனக்கு வந்து என்ன பிடிக்கும்னா எல்லாருக்குமே ஆர்வம் இருக்குன்னு. பட் சில தடவை நான் நோட்டீஸ் பண்ணுவேன் சான்ஸே இருக்காது. 2-3 பேர் வந்து சொல்லலாமா, சிலருக்கு வந்து சரியா தமிழ் கிரிப் இருக்காது, சிலர் வாய்ஸ் நல்லா இருக்காது, அவங்க எல்லாம் வந்து ஹோப் பண்ணுவாங்க. அதனால யாராவது படிக்கணும்னா அவங்களுக்கும் சான்ஸ் கொடுக்கணும். அதுவும் ஒரு டைப் ஆஃப் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட். ஏ மாதா பிரபரேகா நாச்சே பிரபு ராங்கே கபு ஹர்ஷா கபு விஷாதா பாவேர தாரா. ஏயி மத பிரகரேக நாசே பிரபு ரங்கே கபு ஹர்ஷ கபு விஷாத பாவேர தரங்கே. இவ்விதமாக மகாபிரபு குறைந்தது 3 மணி நேரம் ஆடினார். சில நேரங்களில் மகிழ்ச்சி, சில நேரங்களில் வருத்தம் என பரவச அன்பின் பல்வேறு இதர அலைகளின் அறிகுறிகள் தென்பட்டன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 3 மணி நேரம் அவர் ஆடினாரு. சில தடவை வந்து அவர் உற்சாகமா, அவர் வந்து பரவச நிலையில, அப்புறம் சில தடவை வந்து சந்தோஷத்துல, சில தடவை சோகத்துல. வேவ்ஸ் ஆஃப் எக்ஸ்டசினா நம்ம இசிஜி ரிப்போர்ட் மாதிரி மேல கீழே போறது, ரைட்? ஒரு தடவை சந்தோஷம், ஒரு தடவை சோகம், ஒரு தடவை துக்கம், டிஃப்ரெண்ட் பாவத்தை அவர் அனுபவிக்கிறாரு அப்படின்னு. தினா தினா உபவாசா கரிய போஜனா உதந்தா நிர்த்தியேதே பிரபுரா ஹைல பரிஷ்ராமா. दीना दीना उपवासा करिय भोजना उतन नित्य प्रभुरा हैल परिश्रमा. Translation: The Lord had been fasting for 3 days, and after that period he took eatables sumptuously and danced and jumped high. He became a little fatigued. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதாவது 3 நாள் அவர் சாப்பிடாததால என்னதான் நல்லா சாப்பிட்டாலும் அவர் ஆடி குதிச்சு இருக்கச்சே அவர் கொஞ்சம் டயர்ட் ஆயிட்டாரு அப்படின்றாங்க. தபு தானா ஜானே ஸ்ரமா பிரமா விஷ்ட ஹானா நித்யானந்த மகாபிரபு கே ராகில தாரினா. தபுதனா ஜானே ஷரம பிரேமவிஷ்ட ஆஞா நித்யானந்த மகாபிரபு கே ராகில தரிஞா. பிரேமையில் முற்றிலும் மூழ்கிய அவர் தமது சோர்வினை புரிந்து கொள்ள மாட்டார். ஆயினும் நித்யானந்த பிரபு அவரை பிடித்து அவரது நடனத்தை நிறுத்தினார். ஹரே கிருஷ்ணா மாதா. அவருக்கு வந்து தெரியல, அவருக்கு அந்த டென்ஷன்ல, அதாவது அந்த சோர்வுல தெரியல. ஆனா என்ன ஆகுது அப்படின்னா அவர் வந்து காமா இருக்காரு, அவர் டீல் பண்றாரு. சோ அதனால வந்து அதாவது அவருக்கு அவ்வளோ அப்சர்வ் பண்றாரு நித்யானந்த பிரபு, ரைட்? அவர் டயர்ட் ஆறாரு, அவருக்கு தேவைப்படுது எல்லாமே, அதுதான் அவரோட குவாலிட்டி வந்து சொல்றாங்க அப்படின்னு. ஆனா சைத்தன்ய மகாபிரபு டிஃப்ரெண்ட் பாவத்துல இருக்காரு. அவருக்கு அதெல்லாம் நினைக்கிற பாவத்துல கூட இல்ல, அவர் பாட்டுக்கு வந்து ஓடுற பாவத்துல இருக்காரு. அதுதான், அதாவது அவர் ஓடுறதுனா கிருஷ்ணர் கிட்ட பாக்குறது, குதிக்கிறது, அந்த தாட்லயே இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. Change it, Mataji. आचार्य गोस्वामी ताबे राखीला कीर्तना नाना सेवा करी प्रभु के कारैल शायना. आचार्य गोसाई प्रभे राखिल कीर्तना नाना सेवा करी பிரபு கே கரையில சயனா. மகாபிரபு களைப்புற்றிருந்த போதிலும் நித்யானந்த பிரபு அவரை கைத்தாங்களாக பிடித்து ஸ்திரமாக நிறுத்தினார். அச்சமயத்தில் அத்வைத ஆச்சாரியர் கீர்த்தனத்தை நிறுத்தினார். மகாபிரபுவிற்கு பல்வேறு பணிவிடைகளை செய்து அவரை படுக்க வைத்தார். ஹரே கிருஷ்ணா. சோ நித்யானந்த பிரபு வந்து என்னன்னா ஸ்டெடியா இருக்காரு, அதாவது பிடிச்சு வச்சிருக்காரு, ரைட்? அந்த டைம் வந்து அவர் வந்து சாண்டிங் பண்றாரு, நிறைய சர்வீஸ் பண்றாரு. அதுக்கப்புறம் அதாவது அதேதான் அத்வைத ஆச்சாரியம் வந்து அவர் நிறுத்திடுறாரு சாண்டிங் பண்றதை. சாண்டிங்னா கீர்த்தன் லவுடா இருக்கிறத நிறுத்திட்டு அவர் வந்து படுக்க வச்சுட்டு சேவை பண்றாரு. ஏன்னா தெரிஞ்சிச்சு அவர் பண்ண அவர் குதிக்கிறாருன்னு சொல்லிட்டு. ஹரே கிருஷ்ணா. இது என்னன்னா ஹரே கிருஷ்ணான்னு சொல்ல அவர் வந்து அந்த பேரும் அந்த ஃபார்மும் டிஃப்ரெண்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு
கிருஷ்ணான்னா அவரால் ரிலேட் பண்ண முடியுது. நம்மளுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நம்ம படுக்கறச்சையும் ஹரே கிருஷ்ணான்னு சொல்லுவோம். எதுக்குன்னா நம்ம வந்து இன்னும் அந்த டேஸ்ட் நம்மளுக்கு வரல. ஸோ இப்போ கிருஷ்ணா இருக்காரு அப்படின்னா நம்ம வந்து பண்ண மாட்டோம் அந்த ஃபீலிங், ரைட்? பட் நமக்கு இன்னும் அந்த பாவம் வராததால நம்ம ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சொன்னா கிருஷ்ணர் வராரு என்ற ஃபீலிங் நம்மளுக்கு இல்லாததால நம்மளுக்கு ரொம்ப எக்ஸ்டசி வராது. ஆனா சைத்தன்யா மகாபிரபு ரொம்ப அவருக்கு அந்த பரவச நிலையிலேருந்து அவரை நார்மல் கொண்டு வரணுன்றதால அவங்க சாண்டிங்கை நிறுத்திடுறாரு அப்படின்னு. ஏ மத தசதினா போஜன கீர்த்தனா ஏக ரூபே கரி கரே பிரபுர சேவனா. माता दासादीना भोजन कीर्तना एक रूपे हरि हरे प्रभुरा सेवना. Translation: For 10 continuous days, Advaita Acharya had feasting and chanting in the evening. He served the Lord in this way without any change. Hare Krishna Mataji. Thank you Mataji. ஸோ என்னன்னா இந்த மாதிரி எத்தனை நாள், 10 நாள் கண்டினியூஸா அவர் சேவை செஞ்சாரு, கொஞ்சம் கூட நம்ம வருத்தவே படல அப்படின்னு. இப்போ வந்து பார்த்தோம்னா இப்போ எனக்கு தெரியும் எங்க ஆண்டி எங்க அங்கிள் தனியா இருக்காங்க, குக் இருக்காங்க, எல்லாருமே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து அவங்க தெரிஞ்ச ஃப்ரெண்டு இவங்க வந்து அவங்க வீட்டில் போய் 10 days இருந்ததால அவங்களும் ஒரு வாரம் இருக்கணும். அவங்க எங்களை கூப்பிட்டே இருப்பாங்க, தனியா இருக்கும் நீங்க வாங்கன்னு. அப்போ சொல்லிட்டு இருந்தாங்க இந்த மாதிரி, ஐயோ இப்போ அவங்க வராங்களா ஒரு வாரம். அம்மா சொன்னாங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒண்ணுமே இல்லை, வேலையும் இல்லை, பசங்களும் இல்லை, வந்தாங்க 2 பேருனா அவங்களும் வயசானவங்க, உங்களுக்கு பொழுது போகும் இல்லையா ஒரு 4 பேரா உட்காந்து ஒரு வாரம் போனா அப்படின்னு. ஆமா, ஆனா நான் அங்க போய் இருந்தா எனக்கு சந்தோஷம், அவங்க எங்ககிட்ட வந்தா கஷ்டம் அப்படின்னு. அப்பனா என்னது? நான் கெஸ்டா இருந்தா எனக்கு சந்தோஷம், ஏன்னா எனக்கு வந்து நிம்மதி. ஆனா யாராவது கெஸ்டா இருந்தா எனக்கு அது போர், ஏன்னா என்னோட ஸ்பேஸ்ல இன்டர்ஃபியர் ஆறாங்க. அது வந்து நம்ம இருக்கக்கூடாது. எதுக்கு சொல்றேன்னா நம்ம வந்து அந்த அத்வைத ஆச்சாரியர் நினைச்சு பாருங்க, சைத்தன்யா மகாபிரபு ஒண்டி இல்ல, அங்க வந்து எவ்வளோ சாப்பாடு நித்யா கும்பல் கும்பலா வந்து ஒரு வில்லேஜுக்கு ஒரு கிராமமே வந்து இறங்குது. ஆனாலும் அவர் வந்து எந்த ஹெசிடேஷனுமே இல்லாம அவர் சமைக்கு வெல்கம் பண்றாரு. இத்தனைக்கும் அத்வைத ஆச்சாரியா ஒன்னும் பணக்காரர் கூட இல்லை, ஆனா அவர் வந்து எந்த ஹெசிடேஷனும் இல்லாம அவர் பண்றாரு அப்படின்றத அங்க குறிக்கிறாங்க. ஸோ கெஸ்ட் ரிசப்ஷன். பிரபாதே ஆச்சாரிய ரதா தோலாய சாதானா பக்தகணா ஐலா சச்சி மாதாலானா. प्रभादे आचार्य रत्न दोलाय सडया भक्त गण संगे अखिल श्री माता. காலையில் சந்திரசேகர் சச்சி மாதாவினை பல்லக்கில் அமர்த்தி அவளது இல்லத்திலிருந்து பல்வேறு பக்தர்களுடன் அழைத்து வந்தார். ஸோ சந்திரசேகர் அண்ட் சச்சி மாதா வந்து அதாவது பல்லக்கில் உட்கார வச்சுட்டு அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க, சந்திரசேகர் ஆச்சாரியாவை கூட்டிட்டு வராங்க அப்படின்னு சொல்றாங்க. நாடியா நகரேரலோகா ஸ்ரீ பாலக விருந்தா சபலோகா ஐலா ஐலா சங்காத சம்பிரதா. நதிய நகரலோக ஸ்ரீ பாலக சபலோக இலா ஹைல சங்கட்ட ஸ்மருதா. இவ்விதமாக பெண்கள், சிறுவர்கள், வயதானவர்கள் உட்பட நதியா நகரத்தை சார்ந்த அனைத்து மக்களும் அங்கு வந்தனர். இதனால் கூட்டம் அதிகரித்தது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த விஷயத்துல என்ன சொல்ல வராங்கன்னா, அந்த மக்கள் இருக்காங்க இல்லையா அந்த டவுன்ல வந்து பெண்கள், பசங்க, வயசானவங்க எல்லாருமே அங்க வந்தாங்க. நம்மளுக்கு தெரியறதுக்கு 10 நாள் ஆனா வெறும் சைத்தன்யா மகாபிரபு இல்ல, ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா பிரபுவோட கிராமமே அங்க இருந்துச்சுன்றதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். மேங்களூர் வரச்சே விஜயகுமாரி மாதாஜி ஓ இல்லையா? சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீங்க வந்து பிரம்ம சமிதா புக்கு, நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் அந்த மெலிசா இருக்கும்ல ஈஷோ உபநிஷத், மெலி புக்ஸ் ஒன்லி 3 கொண்டு வந்துருங்க அட்லீஸ்ட். ஒரு இல்லைன்னா நீங்க மத்தவங்க யாரெல்லாம் வராங்களோ, ஏன்னா அங்க நான் இருக்க எடுத்து வரேன் மாதாஜி. பிரம்ம சமிதா, ஈஷோ உபநிஷத் அண்ட் நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் 3 புக்குமே நான் கொண்டு வரேன் மாதாஜி. சொல்லி கொண்டு வாங்க. தேங்க்யூ மாதாஜி. எல்லாருமே கொண்டு வரோம் மாதாஜி. கொண்டு வரோம் மாதாஜி, எங்க கிட்ட இருக்கிறத கொண்டு வரோம். எல்லாம் ரொம்ப பேக் வெயிட் ஆயிடும், இவங்க எல்லாம் முன்னாடியே வராங்க இல்லையா. நான் நினைச்சேன் நம்மளுக்கு டைம் கிடைக்கிறச்சே நம்ம அட்லீஸ்ட் ஒரு 15 minutes ஆகுது நம்ம கண்டினியூ பண்ணணும் இந்த நம்மளோட சத்சங்க. சோ இந்த எடுத்துட்டு வருவேன் மாதாஜி. வந்த பிறகு சொல்லுங்க எடுத்துட்டு வருவேன் மாதாஜி. those books are very easy to handle, அதனால கொண்டு வந்துடலாம். ஆமா, சின்ன புக்ஸ், அதனால தான் சொன்னேன். சின்ன புக்ஸ் தான், அதனால குட்டி குட்டி புக்ஸ் தானே. நான் கோயில்ல இருந்து எடுத்துருவேன். பெரிய புக்கா இருந்தாதான் கஷ்டம். பிராத்த கிருத்ய கரித காரே நாம சங்கீர்த்தனா சச்சி மாதா தானா ஐலா அத்வைத பாவனா. हरे कृष्ण माताजी. प्रातः कृत्या कार्य करे नाम संकीर्तना सची माता
Sachimadalana Ila Advaita Bhavana. Hare Krishna Mataji. Thank you very much. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி டிரான்ஸ்லேஷன். Hare Krishna. In the morning, after regular duties were completed, and the Lord was chanting the Hare Krishna Mahamantra, the people accompanied Sachimata to the house of Advaita Acharya. Hare Krishna Mataji. Thank you very much. Accompanied Sachimata. నేను దాని లోపల విడిచి ఊడుస్తానమ్మా అప్పుడు చూడు నేడు ఊడితే పుడిదిన తర్వాత ఊడికి పద్మ మాతాజీ. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. So then in the morning what happened is ரெகுலரா அவர் டியூட்டி பண்ணிட்டு சாண்டிங் ஹரே கிருஷ்ணா மாமந்திரா பண்ண அப்புறம் என்ன ஆச்சுன்னா சச்சிமாதா வந்து அத்வைத ஆச்சாரிய வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. அக்கம்பனா கூட கூட்டிட்டு வராங்க. சச்சி ஆகே பதித்த பிரபு தண்டவதானா காந்திலா லாகிலா சாச்சி உதாயினா உதாயி. सच्ची आके पाडीला प्रभु दंडवत यज्ञा कांति ते लहिला शशि के कोले उदा यज्ञा. அன்னை சச்சி காட்சியில் தோன்ற மாத்திரத்தில் சைத்தன்ய மகாபிரபு அவளுக்கு முன்பாக ஒரு தடியை போன்று விழுந்தார். அன்னை சச்சி மகாபிரபுவை தமது மடியில் எடுத்துக்கொண்டு அழத் தொடங்கினார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இது இன்னொரு இம்பார்ட்டன்டான எக்ஸாம்பிள். அம்மா பிள்ளை ரிலேஷன்ஷிப் வந்து புள்ள வந்து சன்னியாசம் போனா கூட அம்மா அந்த தாட் வச்சுக்கணும்ன்றது இல்லை. அதனாலதான் அம்மா வந்து தொடுறாங்க. ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா பிரபு கூட எக்ஸாம்பிளா என்னன்னா காலில் அம்மா காலில் விழுற மாதிரி காட்டுறாங்க. இது நம்ம ரொம்ப கிளியரா புரிஞ்சிக்க வேண்டிய ரெண்டு விஷயத்துல ஒரு விஷயம் எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, இந்த நட்சத்திரம் இந்த காலில் விழ வேணாம் அப்படியெல்லாம் ஒரு ரூலுமே இல்லை. எந்த நட்சத்திரமா இருந்தாலும் நம்ம கொம்பு இல்லை, நம்ம எல்லாம் நார்மல் ஆளுதான். பெரியவங்க காலில் விழுறது கண்டிப்பா தப்பே இல்லை. ஒண்ணு. ரெண்டாவது பாயிண்ட் தெரிஞ்சுக்க வேண்டியது, அதாவது நம்ம மாதா பிதா குரு தெய்வம், ரைட்? இந்த 4 கான்செப்ட்ல மாதா பிதா ஸ்தானத்துல பெரியவங்க அவங்களும் இன்க்ளூட் ஆவாங்க. குரு ஆப்வியஸ்லி நமக்கு தெரியும், தெய்வம். இந்த 4 காலில் விழ வேண்டிய இடத்துல நம்ம ஹெசிடேட் பண்ண வேண்டாம். இன்னொன்னு வந்து என்னன்னா, அதே மாதிரி வந்து நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இவங்க வந்து நான் ரொம்ப வந்து சபரிமலை கேள்விப்பட்டிருக்கேன், மாலை போட்டிருக்காங்க, அவங்க வந்து அவங்கள ஒண்ணுமே பண்ணக்கூடாது. இது போறவங்களுக்கு தெரியலாம், பட் எனக்கு தெரிஞ்சு என்னோட ரிலேட்டிவ் அவங்க சொன்னாங்க அம்மா கூட காலில் விழலான்னு. விழவே கூடாது. அம்மா வந்து அம்மா ஸ்தானத்துலதான் இருப்பாங்க. அம்மா வந்து எந்த புள்ள காலையும் விழா மாதிரி அந்த டைம் ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா காலையும் சரி, கிருஷ்ணர் காலையும் சரி, அவர் தெய்வம் தெரிஞ்சுட்டு யசோதாமாயி விடுங்க, தெரிஞ்ச தேவகி அம்மா கூட இப்படிதான் கும்பிட்டாங்க. அவங்க மனசு கஷ்டப்படக்கூடாது கிருஷ்ணரு அப்படின்னு. நமக பங்கஜ நாபாய பிரேயர்ல கூட வயிறுல இருந்துதான் குந்தி மகாராணி ஆரம்பிக்கிறாங்க. அதனால வந்து பெரியவங்கன்னா மெயின் ஏன் யுதிஷ்டர் மகாராஜ் கூட கிருஷ்ணர் காலில் விழல, கிருஷ்ணர் தான் விழுந்தாரு. ஸோ எதுக்கு சொல்றேன்னா, அந்த பாயிண்ட் நம்ம எப்பவுமே ஞாபகம் வச்சிருக்கணும். ஸோ நான் வந்து இந்த பொசிஷனு இவங்க எல்லாம் எனக்கு கீழதா அப்படின்ற தாட் வரவே கூடாது. மெயினா நம்ம கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வரக்கூடாது. எதுக்குன்னா, நம்ம ஒண்டி அட்வான்ஸ் ஆரச்சே நம்மளை சுத்தி இருக்கிற அக்காக்கள் தங்கைகள் விடுங்க, அண்ணாக்கள் அக்காக்கள் மாமாக்கள் மாமிக்கள் எல்லாம் எங்கேயோ இருக்கிற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு பக்தியில அவங்க இங்க இருந்தாலும் இந்த பௌதிகத்துல அவங்க தான் நம்மளை விட பெரியவங்க. அவங்க வந்து பண்றது தப்பா இருந்தாலும் அவங்களுக்குரிய மரியாதை நம்ம கொடுக்கணும். அவங்க சொல்றத நான் ஃபாலோ பண்ணுங்க. அவங்க வந்து உங்களை வந்து என் ஆண்டி கூட சொல்லுவாங்க, நீ அதெல்லாம் இல்லை, நீ சாப்பிடு நான்வெஜ். அதுக்கோசரம் நான் அதை ஃபாலோ பண்ணணும்னு சொல்ல, ஆனா அதுக்கோசரம் அவங்கள இன்சல்ட் பண்ண வேண்டாம். நம்ம கேர்ஃபுல்லா நம்ம பேசிட்டு வந்துடணும். அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. दोनारा दर्शने दुने हाइला भला देशाना देहिया साची हाइला विकाला. तोहरे दर्शन तुहे கையில விகல கேசனா தேகிய சசி கையில விகல. அவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் பார்த்த மாத்திரத்தில் உணர்ச்சியில் மூழ்கினர். கேசமற்ற தலையுடன் பகவானை கண்ட அன்னை சச்சி மிகவும் சஞ்சலமுற்றாள். ஸோ அதை பார்த்த உடனே அவர் ரொம்ப வந்து வருத்தப்படுறாரு. அட் த சேம் டைம் சச்சி மாமத்தா வந்து அவங்களை எடுத்து மடியில உட்கார வைக்கிறாங்கன்னு. மற்றது நம்ம சச்சியின் மகனும் கதை நாளைக்கு கண்டினியூ பண்ணலாம். வாஞ்ச கல்பத்தருபியஸ்ய கிருபா சிந்துபியே வச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம அனந்த கோட்டி வைஷ்ணவி ஜெய் ஸ்ரீலா பிரபுபாத் ஜெய் நமச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ண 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 ஹரி ஹரே ஹரே ராம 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 ஹரி ஹரி. ஓகே, அந்த ஸ்லோகங்கள் ஸ்கிரீன். पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकम्.
ओ सॉरी कृष्ण गुरु भक्त सखी अवतार प्रकाशा कृष्ण ये छाया रूपा करे न विलासा कृष्ण गुरु गुरु भक्त भक्त शक्ति सखी अवतार अवतार प्रकाशा प्रकाशा कृष्ण ये कृष्ण चारा छाया रूपा रूपे करे विलासा कृष्ण एक सर्वाश्रया कृष्ण सर्वधामा कृष्ण शरीर सर्व विश्वेर निश्रामा कृष्ण एक सर्वश्रय कृष्ण एक सर्वस्य सर्वधाम कृष्ण सर्वधामा विश्वेर मेरे शरीरे सारे सर्व विश्वेर विश्वम कृष्ण एक सर्वाश्रया कृष्ण सर्वधामा कृष्णेरा शरीरा सर्व विश्वेर विश्रामा कृष्ण एक एक सर्वसर्या सर्वश्रय कृष्ण कृष्ण सर्वधाम सर्वधामा कृष्ण रे सर्वे सर्वा मेरे विश्वेर विश्वम विश्रमा नाम विनु कली काले धर्म नाही आरा कली काले कैचे हावय कृष्ण अवतारा नाम बिनो कली काले धर्म धर्म नहीं आ निरे रहा यारा कैसे कली है काले कई रे अवतारा कृष्णावतारा राधा कृष्ण एकात्मा दुई देई दारी अन्योन विलसलसा आश्वादान रहकारी राधा राधा कृष्ण कृष्ण एक एकात्मा दुई दुई देहधारी देहधारी रंग विलासे विलसिलसा करी करे ಈಕ್ವಲೆ ಈಶ್ವರ ಕೃಷ್ಣ ರಸಭ ಭೃತ್ಯ ಯಾರ ಏಚೆ ನಾಚಾಯೇ ಸೇ ತಾಯ್ಚೆ ಕಾರೆ ನೃತ್ಯ काले ईश्वर कृष्ण हरे रस हरे चाले करे ಈಶ್ವರ ಕೃಷ್ಣ ರಸಭ ಭೃತ್ಯ ಯಾರೇ ಐಚೆ ನಾಚಾಯೇ ಸೇ ತಾಯ್ಚೆ ಕಾರೆ ನೃತ್ಯ ये काले ईश्वर कृष्ण कृष्ण रस भक्तिया यारे यचन चयाचे तैचे करे नृत्या केह माने केह न माने साबतार दासा ये न माने तार हाये से पापनासा न माने के न माने सर्वदार नरेसा ये न माने तार भया इसे पे पैर सनासा केह माने केह न माने साबतार दासा ये न माने तार हाये से पापनासा न माने के न माने सर्वदासा ये न माने तार तेनासा चैतन्य दास मुनि चैतन्य दासा चैतन्य दास मुनि तारे दासेर दासा चैतन्य दास मुनि चैतन्य दासा चैतन्य दास मुनि दासा नाम विनु कलि काले नाही आर धर्मा सर्व मंत्र सार नामा यही शास्त्र धर्मा नाम धर्म शास्त्र नाम विनु कलि काले नाही आर धर्मा सर्व मंत्र सार नामा यही शास्त्र मर्मा काले नहीं आरा धर्म सर्व मंत्र सार ममा ये शास्त्र धर्म श्री कृष्ण चैतन्य दया करे न विराचा विचार करिते चित्त पदे पबे चमत्कारा चैतन्य दया करा विचार करिते पबे चमत्कारा श्री कृष्ण चैतन्य दया करा न विचारा विचारा करिते कृष्ण पाबे चमत्कारा श्री कृष्ण चैतन्य दया करा विचार करिते पाबे चमत्कारा बहु जन्म करी आदि श्रवण कीर्तना तबूताना पाये कृष्ण पद प्रेम दाना बहु जन्म करे आदि श्रवण कीर्तना तब पाय प्रेम दाना बहु जन्मे करी आदि श्रवण कीर्तना तबूताना पाये कृष्ण पदे प्रेम दाना
बहु जन्म जन्म करे कर्म आदि की श्रवण श्रवण कीर्तना कीर्तनाय अभूय प्रेमदाना कृष्ण वद पदे प्रेम दाना राजन पतिर गुरुरलाम भगवान राजन पतिर गुरुरलाम भवताम यदूनाम देवं प्रिया कुलपतिर्वच किंकरो वः अष्टेव अंगम भगवान भजताम यद मुकुंदो मुक्तिम ददामि कर्षित स्मरण भक्ति योगम राजन पति गुरुरलाम भगवतां यदूनां दैवं पते वैष्णव भगवान भगवान मुकुंदो जतां मुकुंदो मुक्तिं ददाति कर्षित् ददाति भक्ति योगम भक्ति योगम राजन् भगवतां यदूनां देवं प्रिया कुलपति क्वच किंकरो वः अष्टेव अंगम भगवान भजतां मुकुंदो मुक्तिं ददामि कर्षित् स्मरण भक्ति योगम राजन पति गुरुरलाम भगवतां यदूनां पते करो वः भगवान भजतां मुकुंदो ददाति कर्षित् स्म सवेरा गुणग्रांति ना देखे या दोषा काया माना वाचा करे वैष्णव संतोषा गुणग्रही वैष्णव संतोषा गुणग्रंथि ना देखे या दोषा काया मानो वाक्या करे वैष्णव संतोषा वैष्णवेर गुणग्रही करे वैष्णव संतोषा भारत भूमिले आयला मनुष्य जन्म यारा जन्म सातक करी कर पर उपकारा भारत भूमि भारत भूमि आयला मनुष्य जन्म यारा जन्म सातिक करी कर पर उपकारा भारत भूमितगल्या मनुष्य जन्म यारा जन्म उपकारा ஹரே கிருஷ்ணா. இதோட நம்ம நிறுத்திக்கலாம். நம்ம நாளைக்கு மறுபடியும் கண்டினியூ பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க் யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. என்ன எழுதிட்டு வரீங்க நாளைக்கு காலையில? என்ன 10 பாயிண்ட்ஸ்? ஸ்ரத்தைய பத்தி சொல்லணும் மாதாஜி. ஸ்ரத்தாவை 10 பாயிண்ட் ஸ்ரத்தானா என்ன அப்படின்னு. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. தேங்க் யூ. வாட் இஸ் ஸ்ரத்தா?